படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் சிவராம் அவர்களின் 20ஆம் நினைவேந்தல் அனுஷ்டிப்பு. ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை. 2005ஆம் வருடம் ஏப்ரல் மாதம் 28ஆம் திகதி படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் மாமனிதர் தர்மரட்னம் சிவராம் அவர்களின் 20ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு இன்று திங்கட்கிழமை யாழ்ப்பாணம் சுப்பிரமணியம் பூங்காவில் அமைக்கப்பட்டுள்ள ஊடக சுதந்திரத்திற்காக உயிர்நீத்த நினைவு தூபியில் அனுஷ்டிக்கப்பட்டது. இந்நினைவேந்தல் நிகழ்வுக்கு வடக்கு, கிழக்கு மற்றும் நாடளாவிய ரீதியில் உள்ள ஊடகவியலாளர்களின் சங்கங்கள், அமைப்புகள் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. எமது சக ஊடக நண்பர்களை இவ்வாறு நாங்கள் வீதியோரங்களில் நின்று நீதி கேட்டி போராடி வருகின்றோம். மாறி மாறி வருகின்ற அரசாங்கங்கள் எங்களை ஒவ்வொரு வருடமும் காலத்துக்கு காலம் வீதிக்கு தள்ளுகின்றன, வலிந்து இழுக்கின்றன. நாங்கள் யாரிடம் போய் முறையிடுவது? இந்த வருடம் தற்போது 5 வருட ஆட்சியை பொறுப்பேற்றிருக்கின்ற இந்த அனுர அரசாங்கம் இந்த வருடத்தில் ஊடக சமூகத்துக்கு பொறுப்பு கூற வேண்டும். இந்த வருடத்திற்காவது படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளருக்கான நீதியை நாங்கள் பெற்றுத் தருவோம். இனிமேலும் நாங்கள் ஊடக சமூகத்தை வீதிக்கு தள்ளுவதற்கு இடமளிக்க மாட்டோம் என்பதை எங்களுக்கு உறுதியளிக்க வேண்டும். நாங்கள் இந்த நினைவை மேற்கொள்ளும் போது இத்தனை போலீசார் காவல் காப்பதற்கு அச்சுறுத்தல். இன்றைக்கும் எமது நீதி, இந்த நாட்டில் ஜனநாயகத்தை நிலைநாட்டுவதற்காக ஒவ்வொரு ஊடகவியலாளரும் AK-47 கொண்டு திரட்டையில பேனா கொண்டு திரட்டுகிறோம். நாங்கள் இன்றைக்கு பேனாவுடன் எங்களுடைய இந்த மண்ணில் நடக்கிற அவலங்கள், இந்த மக்களின் செய்திகளை வெளியில சொன்னால்தான் தராக்கி சிவராம் சுடப்பட்டார். අපිව එහෙම නවත්තන්න. මොකද හේතුව දිගින් දිගටම මාධ්‍යවේදීන් අපේ සගයෝ පෙනී හිටපු සත්‍ය වෙනුවෙන්, ඇත්ත වෙනුවෙන් ඒ හිලිදරව් කරන්න ලෝකයට දිගටම පෙනී හිටිනවා. අදත් ඒ වගේ දවසක් අපි දකුණෙත් නැගෙනහිරත් උතුරෙත් මාධ්‍යවේදීන් එකතු වෙලා මේ විදිහට අපේ නිර්භීත මාධ්‍ය සගයව සමරනවා, සිවරාම් සගයව සමරනවා. අපි සිවරාම් සගය ඇතුළු ඒ සියලු මාධ්‍යවේදීන් වෙනුවෙන් අපි සපත කරනවා මේ අරගලය උතුරත් නැගෙනහිරත් දකුණත් එකතු වෙලා දිගටම කරගෙන යනවා කියලා. වචනයක් අපි කියන්න ඕනේ. අනුර ඔයාට අමතකද සිවරාම්ව? මොකද හේතුව ඡන්ද මහජනකට කලින් මහජන ආරක්ෂක අමාත්‍යාංශය පොලිස්පතිට නියෝගයක් දෙනවා සිවරාම් ඇතුළු තවත් සිදුවීම් 7ක් ගැන කඩිනම් පරීක්ෂණ පවත්වන්න කියලා. ඒ විතරක් නෙමෙයි, ඒකට එකතු කරනවා ලලිත් තූගන්. මානව හිමිකම් දිනේ දවසක අතුරුදහන් කරපු ලලිත් තූගන්, මලාදාපු ලලිත් තූගන් ගැන සඳහන් කරනවා. එතකොට අපි මේක දිගින් දිගටම මතු කරනවා මේ ආණ්ඩුවට. මොකද විමල ඡන්ද ගන්න නෙමෙයි නම් අනුර ඔයා මේ ප්‍රශ්නේ මතු කරේ සිවරාම් ගැන කිව්වේ ඔයා එහෙනම් කරලා පෙන්නන්න ඕනේ. නමුත් අපිට කියන්න කනගාටුයි. අදටත් ආණ්ඩුව ඇවිල්ලා මාස 6කටත් වැඩි නමුත් ආණ්ඩුව සිවරාම්ගේ ඝාතන ගැන හෝ ඝාතනයක් වෙච්ච මාධ්‍යවේදීන් සම්බන්ධයෙන් යුක්තිය ඉස්ත කරන්න ලෑස්ති නැහැ. නමුත් අපි අපේ සටන අතාරින්නේ නැහැ. මේ රජයත් එක්කත් අපිට දෙනවා ගනුදෙනු බේර ගන්න. අපි දිගින් දිගටම අපේ අරගලය කරගෙන යනවා.